ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளிக்கிழங்கில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாமா? இப்போது ஏப்ரல் மே வந்து லீவில் ரொம்ப டார்ச்சராக இருக்கும் கிட்ஸு. ஸோ ஹெல்த்தியான ரெசிபியாக பார்த்துருவோம். இது கேரட் மரவள்ளிக்கிழங்கு. கேரட் வந்து ஆப்ஷனல் தான். இதில் தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு இதை கொஞ்சம் சைடாக எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் கோகோனட், உங்களுக்கு ஃப்ரெஷ் கோகோனட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட போடலாம். அதையும் வந்து நீங்கள் நல்லா புழிஞ்சிட்டு போட்டுட்டு கூட நாட்டு சக்கரை போட்டு இதை வந்து உங்களுக்கு தேவையான எந்த ஷேப் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து பட்டர் ஷீட்லேயோ இல்லை வாழை இலையிலையோ வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஸ்வீட் ரெடி. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மைல்டான ஸ்வீட் டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, மரவள்ளிக்கிழங்கு யூஸ் பண்ணி பண்ணுறனால. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிவிடுங்க.